நாங்கள் இடையே மண்டபத்துக்கு வந்துக்கிறோம். நாட்டு கோழியும் புத்தரிசியும் சாப்பிட்டு பார்ப்போம் இருக்கா சமைச்சு. நல்லா உரிச்சு கழுவிட்டோம். ஒரு கறி கொண்டு வைப்போம். கோழி நல்ல பயிரமான கோழி கொஞ்சம் நாட்டு கோழி தானே. அப்படி ஊர் மேய்ச்சல்ல நின்ற கோழி தான். தண்ணி நல்லா கொதிச்சுட்டேன். கொதிச்சுட்டா போடும். அரிசியை போடு, களைஞ்சி போடு. நல்ல கோழி என்ன செய்வாங்க? நல்ல கோழி. அடுப்பு நல்ல அடி தானே முறாது தானே. அரிசியை கிளறி போட்டு கோவி ஃபுல்லாக வெட்டியாச்சு. அந்த சட்டி எடுத்தா கழுவி போட்டு சமைக்க. சரி ஓ நல்ல தண்ணி கொண்டா. சரி கோழி காணு காணு காணு. இல்லை இல்லை ஒரு அரிசியை பாருங்க இருக்கா படிவா கிளஞ்சி விழுங்க. கத்தி நீங்கள் எப்படி வெங்காயத்தை விட பஜ்ஜி போட்டு அங்கே போட்டுடி போட்டு கொஞ்சம் காணுமே. கொஞ்சம் காணுமே. காணுங்க போட்டுடி காணுடி காணுமே.
கோது உடைக்கும் வருமா தண்டை வடை தண்டை வடை வரும் ஓ என்ன வேணும்ண்ணா உப்பு தூளத்தா நான் அளவா போடும் மஞ்சள் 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 உள்ளியத்தா உள்ளி இடிச்சு அப்படியே கிடக்கு அதை போடுமா நல்லா அப்படியே இடிச்சுட்டே தான் நல்லா நல்லா அடிச்சிருக்கு சரி அப்படியே போடும் சூப்பராக இப்போ கணக்காக போட்டுட்டு அப்புறம் போடுவோம் என்ன பசிக்கிறது எல்லா வெங்காயம் போட்டு என்ன ஓ விடுங்க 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 அண்ணா காணும் மூவியை விடு காணும் தம்பி இந்த பச்சை மிளகாய் இந்தாங்க சிவண்ணா சிவண்ணா இஞ்சியை போட்டு அடிக்கிறேன் இஞ்சியை போட்டு ஓதி கோழி தாங்க மட்டும் நல்லா தான் இருக்கும் தெரிச்சுடா ஆனால் இந்த இடத்துக்கு என்ன கிளைமேட் தான் நல்லா இருக்கு நல்ல இடம் அண்ணா வெங்காயம் பட்டிட்டேன் மிளகாயம் பட்டிட்டேன் தேங்காய் திரும்ப தேங்காய் திருவாட்டா தேங்காய் அண்ணா அந்த அடுப்பு இருக்கா பாருங்க ஓ அடுப்பெரிய அடுப்பெரிய படிப்போம் மேலே நாங்கள் படிப்போம் மேலே சிவான் அடுப்பில் சட்டி வைக்கட்டும் இதை விடணும் ஓ வெய்யுங்க ஹாயட் நிறைய காய்ச்சுவேன் கோவி ஓ அடுப்பு சார் தண்ணி ஏறா கோவி சுத்தமான யாழ்ப்பாண தண்ணி கோவி இது கடுகு இது பெரிய சீரகம் வெந்தயம் சரி வெங்காயம்லாம் கோவி கருவேப்பிலை இருக்க தாங்க தம்பி இருக்க அண்ணா ரொம்ப வேணாமோ ரொம்ப வேணும் தம்பி இல்லைங்க வெட்டுங்க இருக்கா கத்தியை தரம் பட்டி நடக்கி பச்சித்திர கடி கட்ட சிவான் பிடிங்க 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 போனோம் இந்த போட்டா கருவாங்க கிடக்குது பாருங்க கருவாது கிடக்கண்ணா எல்லாம் கரவாயம் போட்டுடி தனி கருவாங்க கிடக்கு சிவான் கருவா இதுகள் போட்டால் தான் கூடு போட்டால் தான் நல்ல வாசம் இருக்கு வேணா தண்ணி அதான் கேக்கு தான் போடணும் கூட ஓ கருவாங்க தாங்க ஒன்று கேக்கு தான் போடணும் கருவாப்பட்டை தான் ஓவி பிடிச்சு கிடக்குண்ணே அடிச்சிட்டிங்களா நல்லா அடிச்சிட்டிங்களா ஓ ரைட் கோவி இரட்டினது நாட்டு கோழியை தூக்கிட்டா ஐயா நல்ல இறைச்சி தானே அடுப்பு நல்ல நல்ல வாசம் ஓ தண்ணி கொஞ்சம் எனக்கு ஆகணும் கூட வரல பால் புளிக்கிறது அப்பா என்ன அடுப்பெரிய காணும் ஒன்று கொஞ்சம் வேக கிடக்குன்னு என்ன அண்ணா தூள் காணுமா கொஞ்சம் போடுவோமே அதுக்குதா
நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து 3 கிலோமீட்டர் உள்ளே நிற்கிறோம். இது வந்து மண்டதீவுக்கு உள்ள வந்து சிறுத்தி வண்டு, மண்டதீவு போகத்தில் சிறுத்தி வண்டு இதில் இருக்குது. இதில் வந்து நாட்டுக்கோழியும் குத்தரிசியும் சமைச்சு கொண்டு இருக்கிறோம். நீங்களும் இருக்கா இங்கே உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து இந்த இடத்த வந்து ஒரு ஹாலிடேவில் வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்றது ஓகேயான இடம், தரமான இடம். இது வந்து இங்கே வந்து கடல் சூழல் இருக்குது, நல்லா இருக்குது. இந்த இடம் வந்து சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ஓவி நாட்டுக்கோழி கொதிக்குது. இன்னைக்கு வாழையை சாப்பிட்டீங்க, இன்னைக்கு மண் திட்டு சாப்பிட்டு சரியோ? நல்லா அவிஞ்சிருக்கு காணும். கோழி கொதிக்குதா? சாப்பிட்டு பார்த்து சொல்லணுமா? தான் சாப்பிடும், உடம்புக்கு நல்லா. இந்த மாதிரி இடத்துல நாட்டுக்கோழியும் குத்தரிசி சோறு நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? நாட்டுக்கோழியும் குத்தரிசியும் சோறும் சூப்பர் சூப்பர். எலும்புனா ஓவி நாட்டு ஊட்காளி கழிக்க கஷ்டமே நான் கடிக்கிறேன். చాలా కష్టం. நானும் ஒரு 5 வருஷம் கடிச்சு பாவம் இருப்பேன். கடிச்சு பா. எப்படி இருக்கு? சூப்பர். சட்டப்படி. அடுத்த நாள் வித்தியாசம் போடுவோமே. அடுத்த முறை ஒரு கூலோட எல்லாரும் சந்திப்போம், திருப்பி சந்திப்போம். நாட்டுக்கோழியும் முத்தலாம்.